ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சேனலில் நம்ம பார்க்க போகிறது பைன்வுட் டைனி ஹவுஸ். இந்த ஹவுஸ் ஆக்சுவலி ஒரு கிளைண்ட்டோட ஆர்டர். இந்த ஃப்ரேம் எல்லாமே தீக்குட் தான் ஃப்ரெண்ட்ஸ். அவுட்டர் மட்டும் தான் நான் பைன்வுட் யூஸ் பண்ணியிருக்கேன். பட் இன்னர் ஃப்ரேம் எல்லாமே தீக்குட் தான். எப்பவும் போல் ஃபெவிக்விக் தான். ஆக்சுவலி அனபாண்ட். இந்த பீசஸ் எல்லாமே நான் முதல்ல சைஸ் மெஷர் பண்ணி கட் பண்ணி வச்சுட்டேன். சைட் ஃப்ரேம் எதுக்குமே நான் காடி எடுக்கல. ஆக்சுவலி அப்படியே டேரெக்டாக தான் ஸ்டிச் பண்ணியிருக்கேன். மிடில் ஃப்ரேமில் மட்டும்தான் காடி எடுத்திருக்கேன். இந்த மிடில் ஃப்ரேம் மட்டும் தான் நான் காடி எடுத்திருக்கேன். அது வீடியோவில் பார்க்கும்போது என்ன இப்படி தான் இருக்குமா அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்கும். ஆக்சுவலி கம்ப்ளீட் பண்ணால் தான் அதோட முழு அழகும் தெரியும். இது எல்லாமே பைன்வுட் தான் ஃப்ரெண்ட்ஸ். பைன்வுட் வாங்கி நம்ம வந்து கட்டிங் மிஷின் யூஸ் பண்ணி 1 mm திக்னஸில் எல்லாமே கட் பண்ணி வச்சுருக்கோம். பைன்வுட்டில் உங்களுக்கு அந்த வுட்டோட கிரெயின்ஸ் நல்லா தெரியும். எந்த கிராஃப்ட் ஒர்க் பண்ணாலும் நீங்கள் பைன்வுட் ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த கிரெயின்ஸ் உங்களுக்கு நல்லா தெரியும். வுட்டோட கிரெயின் இதில் நான் இந்த டோர் மேக்கிங் வீடியோ ஆட் பண்ணல. உங்களுக்கு நான் விண்டோ மேக்கிங் வீடியோ ஆட் பண்ணியிருக்கேன். இந்த விண்டோக்கு பார்த்தீங்கன்னா நான் பைன்வுட் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். மிடில் வர ஸ்டிக்ஸும் பைன் ஸ்டிக்ஸ், ஷாப்லேயே பைன் ஸ்டிக்ஸ்னு வைப்பாங்க. அந்த பைன் ஸ்டிக்ஸ் வாங்கி டபுள் சைடும் நான் எம்ஆர் பண்ணியிருக்கேன். தேய்ச்சி வச்சு ஒட்டுறதுக்கு முன்னாடி கொஞ்சம் பேக் சைடில் கொஞ்சம் கேப் விட்டுக்கோங்க.
அப்படி விட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த குச்சி பின்னாடி பக்கம் வைக்கும்போது உங்களுக்கு சப்போர்ட் நல்லா கிடைக்கும். ஸோ இதே ஃபார்மேட்டில் தான் நான் அந்த டோரும் செஞ்சேன். ஆக்சுவலி இது 3மே தனித்தனி விண்டோ. நான் அந்த டிசைனில் எனக்கு ஈஸியாக இருக்குன்றதுக்காக 2 விண்டோலையும் நான் ஃபெவிகால் யூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ ஃபெவிகால் ட்ரை ஆனாலும் கொஞ்சம் ஃப்ளெக்சிபிளாக இருக்கும். அந்த ஃப்ளெக்சிபிளை யூஸ் பண்ணி நான் அது இல்லைனா யாராவது ஹெல்ப் பண்ணுற மாதிரி இருக்கும், பிடிச்சி விட்ற மாதிரி. நான் ஃபெவிகால் யூஸ் பண்ணதுனால எனக்கு அது ஈஸியாக இருந்தது. ஸோ ட்ரை ஆயிருந்தாலும் ஃபெவிகால் வந்து கொஞ்சம் ஃப்ளெக்சிபிளாக இருக்கும். இந்த ரூஃப் எல்லாமே நான் ஒன்று மேலே ஒன்று ஓவர்லாப் மாதிரி ப்ளேஸ் பண்ணியிருக்கேன். ஆக்சுவலி இந்த வீட்டில் ஓவர்லாப் ட்ரை பண்ணலாம் அப்படின்றதுனால ஓவர்லாப் வச்சுருக்கேன். ஸோ இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு பாதி மேக்கிங் தான் போட்டிருக்கேன். நான் என்கிட்ட கேட்டவங்க எல்லாருமே வீடியோ ரொம்ப லென்த்தாக இருக்குது, 15 minutes இருக்குது, பார்க்க முடியல அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ஸோ தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.